4 தலைமுறைகளாக இந்தியாவின் நம்பர் 1 இயற்கை மருத்துவமனை RJR மருத்துவமனை. 150 years of service. RJR Hospitals. Build the healthy society. இதுக்கு முன்னாடி எனக்கு 3 இயர்ஸாக வீசிங் இருந்துச்சு. இப்போ வந்து ஆர்ஜே ஹாஸ்பிட்டல் மூலிமா இந்த மருந்து சாப்பிட்டு க்யூர் ஆகிடுச்சு. எனக்கு வந்து இப்போ 2 months ஆகுது நான் மருந்து எடுத்து. அவங்க சொன்னபடி அந்த மருந்தை கரெக்டான முறையில் எடுத்துக்கங்க, அந்த ப்ராப்ளம் எல்லாமே டோட்டலாக க்யூர் ஆகுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. எனக்கு இந்த ஹாஸ்பிட்டல் வந்து எனக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுத்த அந்த டாக்டர் ப்ளஸ் எல்லாமே இந்த ஆர்ஜே ஹாஸ்பிட்டலோட எல்லாத்துக்குமே ரொம்ப தேங்க்ஸ் சொல்கிறேன். மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR ஹாஸ்பிட்டல்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். 5 மாநிலங்கள், தமிழ்நாடு 50க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள், பாண்டிச்சேரி, ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் கர்நாடகா 150க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், 1500க்கும் மேற்பட்ட பணியாளர்கள், 50க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள், இதுவரை 53 லட்சத்திற்கும் மேற்பட்ட நோயாளிகளை சுகப்படுத்தி சாதனை புரிந்த இந்தியாவின் நம்பர் 1 இயற்கை மருத்துவமனை RJR மருத்துவமனை. 150 years of service. RJR Hospitals. Build the healthy society. Number 150 Habibullah Road, T Nagar, Chennai 600017. Tamil Nadu. Contact 044 4006 4006.